தூண்டி போட போனேன். கார்வா ஃபிஷ்ஷும் அப்புறம் கெளுத்தி மீன் கிடச்சிது. இது கார்வா ஃபிஷ்ஷு, கெளுத்தி மீன் கிடச்சிது. ஒரு 2 மீன் கெளுத்தி மீன் கிடச்சிது. அது கெளுத்தி மீன் சின்னது. இதோட பெருசு ஒன்று கிடச்சிது. இருந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சார். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் சார். இது வயிறு முட்டலாக இருக்குது. வயிறு பாரு முட்டலாக பெண் கெளுத்தி மீன் சினையாக இருக்குது.